மகாகாளி இருளின் ஆழத்திலிருந்து ஒளியை பிறக்கச் செய்தவள் மகாகாளி. அவள் பேரருளால் தீமைகள் அழியும், உயிர்கள் புது சக்தியுடன் திகழும். மகாலட்சுமி மனமும் செல்வமும் நம்மை தழுவிட மகாலட்சுமி தன்னுடைய கனிவோடு வீடுகளுக்குள் நுழைகிறாள். அவள் சிரிப்பில் நம் வாழ்வின் இனிமை வளர்கிறது. சரஸ்வதி அறிவும் கலைக்கும் பிறப்பிடம் சரஸ்வதி. அவளுடைய வீணை ஒலி உலகின் ஒவ்வொரு மூலையிலும் ஞானத்தை உதிர்க்கிறது. பார்வதி பாசத்தின் வடிவம் பார்வதி. அவள் திருநீற்றில் நம் வாழ்வு சாந்தமடைகிறது எப்போதும். துர்க்கை சக்தியின் அவதாரம் துர்க்கை. சத்துவம் ரௌத்ரம் இரண்டும் சமமாக வாழும் முகம் அவள். கலியம்மன் காளி போன்ற கோபத்துடன் ஆனால் குழந்தை போன்ற கருணையுடன் கலியம்மன் நம்மை காக்கிறாள். மாரியம்மன் மழை வரம் தருபவள் மாரியம்மன். அவளுடைய அன்பால் பசுமை மீண்டும் பூக்கும், பசித்த நிலம் உயிர் பெறும். கங்கம்மன் கங்கை நதியின் தூய்மை. கங்கம்மனின் அருளில் ஒவ்வொரு துளியில் வசிக்கிறது. கருமாரி அம்மன் மரணமும் பிறப்பும் அவளுடைய கரங்களில் கரைந்துவிடும். கருமாரி அம்மன் காலத்தின் அவதாரம். காவேரி அம்மன் நதியின் பாசமும் அம்மாவின் கருணையும் சேர்க்கும். காவேரி அம்மன் நமக்கு வாழ்வு அருளுகிறாள். அங்காளம்மன் அங்காளம்மன் கோபமெனத் தெரிந்தாலும் உள்ளார்ந்த கருணை அமுதமாக மாறும். அவள் அருளால் பயம் விலகும். மீனாட்சி அம்மன் மதுரை அரசியாக அவதரித்த மீனாட்சி அம்மன் ஞானமும் சக்தியும் கொண்ட ஒரே உருவம். காமாட்சி அம்மன் காமம் மட்டுமல்ல, பரம ஞானமும் சேர்க்கும் தேவி காமாட்சி அம்மன். விசாலாட்சி அம்மன் அவளது விசாலமான கண்கள் எங்கும் திரும்பி நம்மை ஆசியுடன் பார்த்துக் கொள்கின்றன. விசாலாட்சி அம்மன் நமக்கு எல்லா காலங்களிலும் துணை. கற்பகாம்பாள் இன்னும் நினைத்ததும் அருளும். கற்பக மரத்தைப் போல வாழ்வின் ஆசைகள் நிறைவேற்றும் அம்மன். புவனேஸ்வரி உலகங்கள் பிறந்ததும் அழிந்ததும் புவனேஸ்வரியின் இஷ்டத்தில்தான் நடக்கிறது. அவள் அருளால் எல்லாம் நிகழும். மோகனாம்பாள் மோகத்தின் அழகிலும் ஞானத்தின் தீபத்தையும் ஏந்தும் மோகனாம்பாள். ராஜராஜேஸ்வரி அரசர் போல வீற்றிருந்தாலும் தாயாக நம்மை அணைத்துக் கொள்கிறாள் ராஜராஜேஸ்வரி. சந்திரிகை அம்மன் சந்திரனைப் போல மென்மையும் இருளை வெல்லும் ஒளியும் கொண்ட சந்திரிகை அம்மன். லலிதா அம்பிகை அழகு அறிவு அருள் மூன்றின் கலந்த உருவம் லலிதா அம்பிகை. அன்னபூர்ணேஸ்வரி உணவின் தாயாக வாழும் அன்னபூர்ணேஸ்வரி. அவளிடம் கேட்டால் பசியும் துன்பமும் இல்லாமல் வாழ முடியும்.